மெட்ராஸ் மிக்சர் பேருக்கு ஏற்ற மாதிரி சும்மா கார சாரமாக ரொம்ப அல்டிமேட் டேஸ்ட்டோடு இருக்கும். தாமிரம் அப்படிங்கிறது நம்ம தண்ணியில் இருக்கிறதுனால தான் இந்த ஹல்வாக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. நாம் பண்ணுற எல்லா ஸ்நாக்ஸுமே ஒரு தடவைக்கு மேலே இன்னொரு தடவை அந்த எண்ணெயை யூஸ் பண்ணுறதும் இல்லை, பாமுலன் ஆயிலும் கிடையாது, ரீயூஸ்டு ஆயிலும் கிடையாது. அதனால் நீங்கள் ஸ்ரீவராஹாவில் ப்ராடக்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா நிம்மதியாக பயம் இல்லாமல் எங்கள் ப்ராடக்ட்ஸை நீங்கள் வாங்கலாம்.